Hello viewers, நம்ம Pondicherry அப்படினா பீச்சும் மற்ற விஷயத்தை தாண்டி ஈவெண்ட்ஸ் அண்ட் ப்ரோக்ராம்ஸ்க்கு ரொம்பவே ஃபேமஸ்ன்னு சொல்லலாம். அப்படி பாண்டிச்சேரியில் ஒரு நாள் டாக் அண்ட் கேட் ஷோ நடந்துச்சு. அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டாக் லவர்ஸ் அண்ட் கேட் லவர்ஸாக இருக்கீங்களா, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெல்கம் டு கலர்ச்சன் சேனல். நம்ம பாண்டிச்சேரியில் பெட் அனிமல்ஸ், அதாவது பெட் டாக்ஸ் அண்ட் கேட் ஷோ ரொம்பவே சூப்பராக நடந்துச்சு. கிட்டத்தட்ட 26 வெரைட்டிஸ் ஆஃப் டாக் வந்துருந்துச்சு அண்ட் 6 to 7 வெரைட்டிஸ் ஆஃப் கேட்ஸ் வந்துருந்துச்சு. ஒரு சில டாக்ஸ்லாம் நான் அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் அண்ட் பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. ஒரு சில டாக்ஸ்லாம் பார்க்கவே ரொம்ப பெருசாக ஜெய்ஜாண்டிக்காக இருந்துச்சு அண்ட் ஒரு சில டாக்ஸ்லாம் க்யூட்டாக பப்பீஸ்லாம் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அது பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பெட் ஷோவை நல்லாவே ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. நல்லா ஸ்டேஜ்லாம் போட்டு ஒரு பக்கம் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த டாக் பார்க்கும்போது நம்ம தலைவர் வடிவேலோட காமெடி தாங்க ஞாபகம் வந்துச்சு. நகரம் படத்தில் கையில் ஒரு டாகை டவலில் சுற்றி வச்சு ஆன்டி நாட் ஓன்லி டாக்ஸ் ஆல் அனிமல்ஸ் லைக்கிங் மீ அப்படின்னு வரல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு இதை பார்க்கும்போது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஏற்கனவே பெட் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும், இல்லை இப்போ பெட் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும், நீங்கள் எந்த பெட் வச்சுருக்கீங்க அண்ட் அந்த பெட் அனிமல் உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்றத கீழே மென்ஷன் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில். நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அங்கே அந்த டாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஃபாரின் ப்ரீட்ஸும் இருந்துச்சு அண்ட் நம்ம ஊர் நாய்ங்களும் நாட்டு நாய்ங்களும் நிறைய இருந்தது. இங்கே இந்த கேட்ஸ் அண்ட் டாக்ஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா ஒபீடியன்ட் டெஸ்ட்லாம் வச்சு அதை பார்த்து செலக்ட் பண்ணாங்க. அதில் வின் பண்ண டாக்ஸ் அண்ட் கேட்ஸ்க்கு ப்ரைஸஸும் கொடுத்தாங்க. அங்கே இந்த டாக்ஸ்லேயே எனக்கு லேப் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் இப்போ பார்த்ததில் உங்களுக்கு எந்த டாக் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அவ்வளோதான் வியூவர்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அண்ட் அன்டில் தென் ஸ்டே டியூன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பாய் வியூவர்ஸ்.